ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஜய் லைஃப் ஸ்டைல். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டிமார்ட். எந்த பிரான்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரா மாலில் இருக்கிற டிமார்ட்டில் தான் நான் ஷாப்பிங் பண்ண வந்திருக்கேன். அதுதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோவில் ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஏன் நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் போடுறேன்னா, இது சம்மர் ஹாலிடே திருப்பியும் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும். அவங்களுக்கு எல்லாருக்குமே நம்மளுக்கு லஞ்ச் பாக்ஸ் தேவைப்படும். ஸோ அதுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நான் காமிக்கிறது எல்லாமே 399 மார்வலன்ஸ், அவெஞ்சர்ஸ் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்துட்டு இன்சுலேஷன் ஸ்டீலில் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. வித் அஃபோர்டபுள் ப்ரைஸில் குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. கலெக்ஷன்ஸ் பாருங்கள், ஏகப்பட்டது இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்வல்ஸ்ன்னு சொல்லிட்டு பிளைனாக இருந்தது. 549க்கு ரொம்ப ஒர்த்தாக இருந்ததுங்க. அவ்வளோ குவாலிட்டியாக இருந்தது. நான் உள்ளே ஓப்பன் பண்ணியும் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி இருந்தது. மார்வல்ஸ் இல்லாமல் ஃபேஷனாகவும் நம்மளுக்கு வேணும் லஞ்ச் பாக்ஸஸ் அப்படின்னா, ஸோ அவங்களுக்கும் இந்த மாதிரி இருக்குது. 549 ருபீஸ் தான். அதுவுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கான்ட்ராஸ்டாக கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கலர்ஸ் எல்லாம் பிளைனாக வேணும் அப்படின்றவங்க வந்துட்டு இந்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இல்லை எனக்கு சின்ன பசங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் அந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸஸுமே அவைலபிள். இதுவுமே உள்ள ஃபுல்லாக ஸ்டீல் தான். 299 ருபீஸுக்கு ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப குவாலிட்டியாகவும் இருந்தது மெட்டீரியலு. இது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட லஞ்ச் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. என்னால் முடிஞ்ச அளவு தான் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு இது இப்போ காமிக்கிறதெல்லாம் வந்துட்டு ஜஸ்ட் வந்து ஆஃபீஸ் போகிறவங்க அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். இதெல்லாம் இப்போ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கானது தான். 333 ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு அந்த சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் போயாச்சு. சாஸ்பேன் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா 179லேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வெரைட்டியாக வேணும், வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ரொட்டி எடுக்கிறது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு இந்த ரொட்டி எடுக்கிறது இல்லாமல் நம்ம வந்துட்டு ஃபுல்கா போடுவோம் இல்லையா? ஸோ ஃபுல்கா வந்துட்டு நம்ம டேரெக்டாக அடுப்பில் வைக்கிறதோடு இதில் வச்சு இன்னும் செஞ்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். 249 ருபீஸுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரஷ் ஸ்டாண்ட் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து 120 ருபீஸ்லேயே நம்மளுக்கு இது முடிஞ்சிருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டீல்லேயே கொடுத்துருக்காங்க. 99 ருபீஸுக்கு பென் ஹோல்டர்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பர். நம்ம பென் வச்சுக்கலாம், ஸ்பூன் வச்சுக்கலாம், ஸோ எதுனாலும் வச்சுக்கலாம். இந்த சுகர் டீ இந்த கப்ஸுமே வந்துட்டு வச்சுருந்தாங்க. ஃபுல் ஸ்டாக்கு இருந்ததுங்க இது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி முறுக்கு பிழியறது, இடியாப்பம் பிழியறதுன்னு கூட சொல்லலாம். இடியாப்பம் பிழியறதும் இருந்தது. ஏன்னா செட்டாக வச்சுருந்தாங்க அச்சு எல்லாம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்தது இந்த மாதிரி. நெக்ஸ்ட் இந்த மாதிரி உருளி ஏதாவது இஞ்சி பூண்டு விழுது இடிக்கிறது அதுக்காக வச்சது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருந்தது. கலெக்ஷன்ஸ் வுட்லேயே இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வித்தியாசமான அந்த இது எல்லாமே இருந்தது நம்மளுக்கு. ஸோ இதுலேயே வந்துட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஆக்ஸோகன் அந்த இதில் வச்சுருந்தாங்க. இது இருந்ததுன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துட்டு எல்லாருமே துருவி முடிச்சிடலாம். கிரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கேரட்டு அந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ நம்ம அழகாக கிரேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி கிண்ணங்கள் எல்லாமே 45 ரூபாயில் ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாமே 45 ருபீஸ் தான். இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் இன்னமும் வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்துட்டு இன்னமும் இருந்தது, நிறையா இருந்தது. இதெல்லாம் 400 500 அந்த ரேஞ்சிலே கவர் ஆயிடுச்சுங்க. ஸோ ரொம்ப ஒர்த்தாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த டிஃபன் பாக்ஸ் இந்த லஞ்ச் பாக்ஸும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. கரண்ட் ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்கிறது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ். ஆக்சுவலாக இதோடைய ரேஞ்சு ரொம்ப ஒர்த்தாக இருந்ததுங்க. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம இந்த குழம்பு மட்டும் ஊற்றி எடுத்துகிட்டு போகிறதுக்கு 149 ருபீஸ் ஸ்டீலில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கும்போது. அதுக்கப்புறம் குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸஸ் இருந்தது. இந்த குழம்பு ஊற்றி வைக்கிறதுக்கு, ரசம் ஊற்றி வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் டம்ளர்ஸ், காப்பர் டம்ளர் 149 ருபீஸ்க்கு. சம்மர் டைமில் வந்து இந்த டம்ளர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அதிகமாக வைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பாருங்கள், இது 69 ருபீஸ் தாங்க. நம்ப முடியுதா? எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். அந்த கிளாஸுடைய குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த டம்ளரு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 79 ருபீஸ் தான். ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. அதுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஐட்டம் என்ன அப்படின்னா அந்த மாக்டைல் ஷேக் இல்லையா? அதுதான் இது. இதோடைய ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 129 ருபீஸு. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாக்டைல் ஷேக் பார்க்கும்போதே ரொம்ப யூனிக்காகவும் இருந்தது எனக்கு இது. அண்ட் குட்டி குட்டி லஞ்ச் பாக்ஸஸ் 400 500 அந்த ரேஞ்சிலே வந்துருச்சு.
ஸோ இது வந்துட்டு 1 அடுக்கு 2 அடுக்கு அந்த மாதிரி வந்துட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா டங் கிளீனர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதில் போட்டிருந்தாங்க. காப்பரில் டங் கிளீனர் போட்டிருந்தாங்கங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. 30 ருபீஸ் தாங்க, ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்லுவேன் நான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி கிரேட்டர்லாம் இருந்தது. இது வந்துட்டு சீஸ் கிரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. குட்டி குட்டி கிரேட்டரு இதெல்லாமே நம்மளுக்கு 45 அந்த ரேஞ்சிலே முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது, குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது சாக்லேட்ஸில் பண்ணி கொடுக்கணும்னா இந்த மாதிரி மோல்டு யூஸ் பண்ணலாம். 69 ருபீஸுக்கு ரொம்பவே ஒர்த்தாக இருந்தது இந்த மோல்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேஷர்லாம் பார்த்தீங்கன்னா 69 ருபீஸ் தான், வுட்டில் கொடுத்துருந்தாங்க, ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து நிறைய ஆஃபரில் கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது 3 கரண்டி 129 ருபீஸ் தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. 129 ருபீஸ்க்கு 3 கரண்டி, ஒரு ஜல்லி கரண்டி, இன்னொன்று வந்து நல்லா குழம்பு கரண்டி, இன்னொன்று வந்து நம்ம ஃப்ரை பண்ணுவோம்ல நார்மலாக அந்த மாதிரி கரண்டிங்க. 3 செட் ஆஃப் கரண்டி கொடுத்துருந்தாங்க. 129 ருபீஸ்க்கு ரொம்பவே ஒர்த்தாக இருந்தது. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது இந்த ஆஃபரு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுக்கு பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துட்டேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 600 ரேஞ்சில் வந்துருச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் நம்மளுக்கு பிரியாணி யூஸ் பண்ணுறதுக்கு செய்யறதுக்கு யூஸ் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் குட்டி குட்டி ஸ்நாக்ஸ் பாக்ஸஸ்ஸு, குட்டி குட்டி லஞ்ச் பாக்ஸஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஸ்நாக்ஸ் போட்டு அனுப்பலாம் குழந்தைங்களுக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த காப்பர் பாட்டம் 249 ருபீஸுக்கே ரொம்ப நல்லா இருந்தது காப்பர் பாட்டம். அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் கண்டெய்னர் பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இதெல்லாம் 250 தாங்க இந்த கண்டெய்னர்லாம். சைடில் 2 இது கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணாவே போதும். அவ்வளோ சூப்பராக இருந்தது. 5 லிட்டர் ஸ்டோரேஜ் கண்டெய்னரு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கண்டெய்னர்ஸ், ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வச்சுருந்தாங்க. பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி செட்டாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டோரேஜ் பாக்ஸஸ், ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் இந்த மாதிரி 89, 79 ஸோ அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சூப்பராக ஒரு 6 கண்டெய்னர் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வந்து 89 ருபீஸுக்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. ரொம்ப குவாலிட்டியாகவும் இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் இந்த மாதிரி பெரிய கண்டெய்னரு, இதில் நம்ம சப்பாத்தி மாவு அது மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். 299 ருபீஸுக்கு எம்ஆர்பி போட்டிருந்தது. பட் டிமார்ட் ப்ரைஸ் படி எவ்வளோன்னு அவங்க போடல. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னர் ஸ்கொயர் ஷேப்பில். ஸோ 3 ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் 4 செட்டு, 3 செட்டு அந்த மாதிரி ஏகப்பட்டது கொடுத்துருந்தாங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.